ஹலோ வணக்கம். இது நம்ம கைன்ப்ளே சேனல். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா போக்கோ M2 மொபைல் அன்பாக்சிங். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஓப்பன். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா மேலே ஒரு கவர் வச்சுருக்காங்க. M2 பிளாக் கலரில் பேக் கவர் கொடுத்துருக்காங்க. வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெண்டு பக்கம் சீல் பண்ணியிருக்காங்க. அதை கட் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் கவர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸ்லாட்டு மெமரி கார்டு ஸ்லாட்லாம் ஹைப்ரிட் சைஸில் இருக்குது. மொபைல் டார்க்காக ப்ளூ கலரில் இருக்குது. ஓகே. உள்ள ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஒரு கேபிள் அடாப்டர் கேபிள் கொடுத்துருக்காங்க. சி டைப் பின்னு, அதனால் நார்மல் பின் இது செட் ஆகாது. இந்த ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 12,999 ரூபா. ஆனால் நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,976 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். இது ஸ்க்ரீன் டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா 6.53 இன்ச்சஸ் சைஸ் இருக்குது. ப்ளஸ் கேமரா பார்த்தீங்கன்னா 13 MP ஏஐ குவாட் கேமரா. 13 + 8 + 5 + 2 4 கேமரா கொடுத்துருக்காங்க. மொபைல் ஆன் பண்ணுவோம். ஆன் ஆயிடுச்சு. கன்னியூ கொடுத்துக்குவோம். லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம கண்ட்ரியை செலக்ட் பண்ணிக்கலாம். நெட்வொர்க் அது ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம இதை நம்ம இமெயில் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்கிப் கொடுத்துடலாம். நம்ம ஸ்கிப் கொடுத்துருவோம். இதில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒன்ஸ் ரீட் பண்ணிட்டு கன்னியூ கொடுத்துக்குவோம். இந்த மொபைலில் என்னென்ன அப்ளிகேஷன் பார்ப்போம். நமக்கு தேவையான எல்லா அப்ளிகேஷனும் மோஸ்ட்லி இவங்க இன்ஸ்டால் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம ஏதாவது நம்ம ஸ்பெசிஃபிக்காக நமக்கு அப்ளிகேஷன் வேணும்னா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி எல்லா அப்ளிகேஷனும் இவங்களே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துறதுனால அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இது தவிர நமக்கு செப்பரேட்டாக அப்ளிகேஷன் வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆட்டோ பிரைட்னஸ் நம்ம செக் பண்ணினோம்னா இதில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக பிரைட்னஸ் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகிக்கும். அந்த மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலில் எல்லா மொபைலும் போல் டார்க் மோடு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஆன் பண்ணிட்டோம்னா பேக்ரவுண்ட் டார்க்காக இருக்கும், பிளாக்காக டார்க்காக இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம பேட்ரி பேக்கப் கிடைக்கும். காமனாக ஒய்ஃபை, ப்ளூடூத் அப்படிங்கிற ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது ஓகே தான். இதில் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டு, ஸ்க்ரீன்ஷாட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அது நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டுங்கிறது தனியாக அப்ளிகேஷன் தேவையில்லை. இதுலேயே நம்ம கொடுக்கணும். ஸ்க்ரீன் ரெக்கார்டு இது தேவைப்படுதுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக இண்டிவிஜுவலாகவே ஒரு ஆப்ஷன் கொடுத்து நமக்கு ஷார்ட்கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியாக இண்டிவிஜுவலாக கேட்டகரி வைஸில் செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு பெனிஃபிட் தான். நம்ம மொபைல் செட்டிங்ஸில் போய்ட்டு அதில் மொபைல் ஸ்பெசிஃபிகேஷனு, அபவுட் மை ஃபோனு இதை பற்றி நம்ம பார்ப்போம். செட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே அபவுட் மை ஃபோன் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணோம்னா நமக்கு அடிஷ்னல் செட்டிங், ஆப்ஸு இது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. மற்றபடி காமனாக ப்ரைவசி, லொக்கேஷனு, சர்வீஸ், ஃபீட்பேக்கு அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதோட மாடல், இதோட ரேம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு, மாடல் நம்பர் எல்லாமே பார்த்திங்கன்னா அபவுட் மை ஃபோன் அப்படின்னு இருக்குல்ல
அதில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். டிவைஸ் நேம், வெர்ஷன், ஸ்டோரேஜ் 64 GB, ரேம் 6 GB அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம சிம் கார்டு நார்மல் 4G இது மாதிரி 4Gயா LTEயா அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒய்ஃபை ஆப்ஷன் காமனாக நம்ம ஒய்ஃபை இது அடுத்த ஹாட்ஸ்பாட்லேருந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, இல்லை மேனுவலாக நம்ம IP அட்ரஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிஷ்னல் செட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீன் டிஸ்பிளே வச்சுக்கிறது, பாட்டம் ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. சைஸு, டிஸ்பிளே சைஸு இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம், தீம்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதையும் நமக்கு யூஸ்ஃபுல்லானது தான். மொபைலில் ஸ்க்ரீன் அதாவது ஒன் ஹேண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்க்ரீன், அதில் சைஸு அதை நம்ம ஒன் ஹேண்டில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு அது மாதிரி சேஞ்ச் பண்ணி இது யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஜூம் பண்ணாலும் அதை வந்து சைஸ் 4.5 இன்ச்சு, 4 இன்ச்சு, 3.5 இன்ச்சு அப்படின்னு சொல்லி வேரியேஷன் 3 வேரியேஷனில் இவங்க நம்ம டிஸ்பிளேவை ஆல்ட்ரு பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குயிக் பால் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஷார்ட்கட்டில் அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரீனில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் வர்றது மினிமைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு தனி இண்டிவிஜுவல் நம்ம நார்மல் பேக் வர்றதை விட அவங்க ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நம்ம கிளிக் பண்ணோம்னா நமக்கு வந்து மினிமைஸ் பண்ணணுமா இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுவும் நம்ம வந்து அடிஷ்னல் ஃபியூச்சர். சப்போஸ் ஃப்யூச்சரில் நம்மளோட பேக் பட்டன் மினிமைஸ் பட்டன் ஒர்க் ஆகலை அப்படின்னா இது நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மொபைலில் பார்த்திங்கன்னா 2 ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம நார்மல் லேப்டாப் இருக்குல்ல, அது அந்த லேப்டாப்பில் வந்து நம்மளுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து 2 சிஸ்டம் மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி இந்த மொபைலில் 2 ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஸ்க்ரீன் பாஸ்வேர்டு போடுறோமா, அதே மாதிரி அடுத்த ஸ்க்ரீனுக்கும் இன்னொரு பாஸ்வேர்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே டைமில் 2 அப்ளிகேஷன் மாதிரி 2 ஃபோன் மாதிரி நம்ம ஒரே ஃபோனில் 2 ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.